ஹாய் கைஸ், நான் உங்கள் மெக்கன் ட்ரீம் பாய். இது நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹீரோ ஹோண்டா CD100 எஸ்எஸில் எப்படி வால்வு வந்து லூஸாக இருந்தால் டைப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து உங்கள் வண்டியை பற்றி நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? ரெடி, கெட் ரெடி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வண்டியில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத வண்டியை ஸ்டார்ட் பண்ணி தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணால் வண்டியோட வால்வு நாய்ஸ் மட்டும் நீங்கள் சவுண்டாக கிளியராக வந்து கேளுங்க என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத. இப்போ ரைஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வால்வு சவுண்டு நல்லா கட்டு அடிக்குங்களா, அதுதான் ப்ராப்ளம். அதுக்கு என்ன ப்ராப்ளம்னா ரொம்ப லூஸாக இருக்கும் வால்வு. அந்த லூஸாக இருக்கும்போது அந்த ஷேக்கு கேப் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா சவுண்டு வராது. கேப் ரொம்ப அதிகமாக இருக்கும், வால்வு சவுண்டு அதிகமாக இருக்கும். அதை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணுறது, எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். கேர்ஃபுல்லாக கம்மிங்க. இந்த ரெண்டு போல்ட்டை கழட்டிட்டு தான் போல்ட்டு கேப்பை வந்து நம்ம கழட்டிக்கணும். கழட்டிட்டு தான் நம்ம வால்வு வந்து எப்படி இருக்குங்கிறத லூஸாக இருந்தால் டைட் பண்ணுவோம், டைட்டாக இருந்தால் லூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்லோ ஸ்பீட் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி வண்டியோட சவுண்டை கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த ரெண்டு வால்வு போல்ட்டை வந்து நம்ம கழட்டிட்டு நம்ம வந்து வால்வை டைட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 14 ஸ்பேனர் போடுங்க. அந்த 14 ஸ்பேனரே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. 14 சைஸு போட்டுட்டு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. நீங்கள் லைட்டாக வந்து ஹேமரில் லைட்டாக தட்டி விட்டுட்டு கழட்டிங்கன்னா ஈஸியாக வந்து கழண்டுக்கும். இல்லைனா உங்களுக்கு வந்து வெட்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி 2 சாய்ஸில் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கழட்டியாச்சு. பாருங்கள், வால்வோட கேப்பை வந்து செக் பண்ணுவோம். ரொம்ப லூஸாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் வேலை செஞ்சோம்னா நம்ம வந்து ஓரளவுக்கு வச்சுருவோம். கொஞ்ச நாள் கழிச்சு எகைன் வந்து வால்வு டைட் பண்ணுவோம். அந்த மாதிரி ப்ராசஸ் தாங்க இங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து ப்ளக்கை வந்து கழட்டிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம லோடு இருக்கும்போது டைட் பண்ணோம்னா வால்வு வந்து கரெக்டாக ப்ராப்பராக டைட் ஆகாது. ஸோ ப்ளக்கை கழட்டிட்டு நம்ம கிக் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் வால்வு மூவிங். வந்து ப்ளக்கு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கிக் பண்ணவே முடியாது. ஏன்னா வந்து உள்ளக்க ஃபுல்லாகவே அதாவது கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து கிக்கர் வந்து ஈஸியாக இருக்காது. நம்ம ப்ளக்கை கழட்டிட்டோம்னா ஏர் கேப் எல்லாமே இருக்கிறனால ஏர் வெளியே வரனால் நமக்கு ஈஸியாக வந்து இதாகும். ஓகேங்களா? இப்போ வால்வு ஆப்ரேட் ஆகும் பாருங்கள். நம்ம லோடு வந்து அன்லோட் பண்ணிட்டு தான் நம்ம வால்வு டைட் பண்ணணும். இந்த மாதிரி தான் வால்வு உள்ள ஆப்ரேட் ஆகும் நமக்கு. ஆல்ரெடி நம்ம ஸ்கூட்டி வண்டியில் பார்த்திங்கன்னா வால்வு எப்படி ஆப்ரேட் ஆகுங்கிறத ஓப்பனாக வந்து நம்ம காமிச்சிருப்போம். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு போட்டு அதில் பார்த்திங்கன்னாவே தெரியும். அப்படி தான் அதே சேம் ப்ராசஸ் தான் எல்லா வண்டிக்குமே வால்வு ஆப்ரேட்டிங்கிறது. ஓகேங்களா? இவ்வளோ லூஸ் இருக்குது. இதை வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ எகைன் கிக் பண்ணி அன்லோட் பண்ணிக்கலாம். ஏன்னா லோடாக இருக்கும்போது நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்ஸ் வந்து வண்டி வந்து ஸ்லோ ஸ்பீட் ஓடாது, ஒன்ஸ் வந்து வண்டியே ஸ்டார்ட் ஆகாதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா வால்வு வந்து ரொம்ப ஓவராக டைட் ஆகும்போது கேம் வந்து ஆப்ரேட் ஆகாது. ஸோ வால்வு வந்து ஓப்பன் ஆகிற இடத்துல ஓப்பன் ஆகாது, க்ளோஸ் ஆகிற இடத்துல க்ளோஸ் ஆகும். ஸோ ப்ராப்பராக இருக்காதனால இந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்காது. அந்த ப்ராசஸ்னால நமக்கு வந்து இன்லெட் போகாது, அவுட்லெட் வராது. அதனால் வண்டியே ஸ்டார்ட் ஆகாது, ஸ்லோ ஸ்பீடும் ஓடாதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே இருக்கிற போல்ட்டையும் நம்ம வந்து கழட்டிக்கலாம். இதையும் லைட்டாக தட்டி விட்டு கழட்டினேன். சும்மா கழட்டிங்கன்னா நமக்கு வந்து மேலே இருக்கிற அந்த ஷேப்பு எக்ஸான் ஷேப் இருக்குது பார்த்திங்களா, அதுவே வந்து நமக்கு வந்து சீக்கிரம் வந்து அழிஞ்சிருச்சுன்னா நம்ம ஒன்ஸ் வெட்டி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து கழட்டிட்டு இதையும் செக் பண்ணுவோம். பாருங்கள், ரொம்ப லூஸாக இருக்குது. அதனால தான் வந்து நமக்கு வந்து அந்த வால்வு நாய்ஸுங்கிறது ஒன்று வரும். லூஸாக இருக்கான். ஸோ லூஸாக இருக்குது. எகைன் வந்து கிக் பண்ணி அன்லோட் பண்ணிக்கலாம். கிக் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வால்வு டைட் வந்து செக் பண்ணணும். ஏன்னா வந்து ஒரு வால்வு ஏறி நிற்கும், ஒரு வால்வு இறங்கி நிற்கும். அதை வந்து கரெக்டாக வந்து ஈக்குவலாக வச்சுட்டு நம்ம அன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து 2 வால்வையும் டைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒன்ஸ் வந்து கிக் பண்ணி லூஸ் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. உங்களுக்கு கடைசியாக கிளியராக வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வரைக்கும் நம்ம வைக்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள், எப்படியெல்லாம் இருக்குது, என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத. இதில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஹெக்ஸான் நெட் இருக்குது பார்த்திங்களா, அந்த நெட்டை டைட் பண்ணோம். இன்னொரு நெட்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த 8mm நெட்டு, அதை லூஸு விட்டு மேலே இருக்கிற ராடை வந்து நம்ம டைட் பண்ணணும். அந்த ராடை டைட் பண்ண நமக்கு வந்து டிப் லென்த் வந்து கீழே இறங்கிட்டே போகும். அதாவது வால்வோட டாப் டெட் சென்டருக்குமே இந்த டிப் லென்த்தோட எட்ஜுமே ரெண்டும் வந்து என்கேஜ் ஆகும். அதாவது என்கேஜ் ஆகும்னா லைட்டாக பிளைடு கேப்பு இருக்கும். ஓகேங்களா? பிளைடு இருக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த கேப் வந்து வச்சு ஆக்ஸா பிளேடு கேப் இருந்தாவே நமக்கு போதுங்க. அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆக உங்களுக்கு கரெக்டாக தெரியும். மைன்யூட் கேப் இருக்கணும். அந்த ஷேக்லேயே வந்து நம்ம வால்வு டைட் பண்ணுறது எப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த எக்ஸான் நெட்டை நம்ம லூஸு விட்டுட்டு மேலே இருக்கிற
ராடு இருக்குது பார்த்திங்களா, இந்த ஹெக்ஸான் ராடு, அதை வந்து டைட் பண்ண நமக்கு வந்து கீழே இறங்கும். ஓகேங்களா, அதுதான் வந்து நம்ம கேப்பை ஃபேஸ் பண்ணுறது. டைட் பண்ணிக்கணும், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம் நெட் 8mm நெட்டை வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் டைட் இருக்கணும். ரொம்ப லூஸ் இருந்துச்சு, ரொம்ப லூஸ் விட்டு நீங்கள் நெட்டவே வந்து இழுக்காட்டிங்கன்னா உள்ளக்க வந்து விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம ஹெட்டவே வந்து ரிமூவ் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணுங்கள். அது ரிமூவ் பண்ணவெல்லாம் வேணாம், நீங்கள் லைட்டு லூஸு 2 மரம் லூஸு விட்டிங்கனாவே போதும். இப்போ மேலே இருக்கிற இதையும் வந்து நம்ம லூஸு விட்டு டைட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஷேக் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி ஷேக் இருந்தால் நமக்கு வந்து ஆப்ரேட்டிங் போது நமக்கு ரொம்ப சவுண்டு வரும். இதை வந்து லூஸு விட்டுட்டு அந்த 8mm நட்டை வந்து லூஸு விட்டுட்டு மேலே இருக்கிற அந்த எக்ஸான் ராடு இருக்குது பார்த்திங்களா, அந்த ராடை மட்டும் டைட் பண்ணும்போது அந்த நெட்டு சுற்றும், லைட்டாக தான் சுற்றும். அதை எகைன் லூஸ் விட்டு அந்த ராடை டைட் பண்ணிக்கலாம். அந்த நெட்டை வந்து லூஸு நெட்டும் திருவுங்க, நெட்டை ஒரு கையில் பிடிச்சிட்டு மேலே இருக்கிற ராடை ஒரு லைட்டாக வந்து டைட் பண்ணிவிட்டு, லைட்டாக தான் டைட் பண்ணணும். ஏன்னா சின்ன மைன்யூட் கேப் தான் இருக்கும் உள்ளக. அந்த கேப் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் நமக்கு வந்து அந்த சவுண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிறதே. செக் பண்ணிக்கணும், அடிக்கடி செக் பண்ணிக்கணுங்க. ஓகேங்களா, இன்லெட்டு அண்ட் அவுட்லெட்டு அந்த மாதிரி கேப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ரொம்ப கேப் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ப்ராப்பராக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். அந்த 8mm தட்டு 8mmக்கு தகுந்த மாதிரி தான் டைட் வைக்கணும். நீங்கள் போய் 22mmக்கு இருக்கிற டைட்டு வச்சிங்கன்னா கட்டே ஆயிரும். அப்புறம் நியூ வால் தான் போடுற மாதிரி இருக்கும். டைட் பண்ணி முடிச்சுட்டு நாம் கரெக்டாக வந்து ப்ராப்பராக ஷேக்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணுவோம். நல்லா உத்து பாருங்கள், இந்த அளவு வச்சாவே நீங்கள் போதும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஷேக்கு வந்து இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஷேக்கு வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரைட் அண்ட் லெஃப்ட் செக் பண்ணும். ஓகேங்களா, அந்த ஷேக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தாவே அது வந்து அக்யூரேட்டாக இருக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். ஓகேங்களா, இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஷேக் பண்ணி காட்டுறேன், தெளிவாக பாருங்கள். இப்போ ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு ஷேக் இல்லையா, லைட்டாக ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து ஷேக் இருக்குது பாருங்கள். அது வால்வோட டாப் டெட் சென்டர் கீழே இந்த டிப்போட எட்ஜு ரெண்டும் வந்து லைட்டாக ஷேக் இருக்குது. ஓகேங்களா, இது வச்சுட்டு நாம் எல்லா கேப்பையும் நம்ம போட்டுக்கலாம். பாட்டம் கேப் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதில் வந்து ஆயில் லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து நாம் வந்து ஃபுல் டைட் வச்சுக்கணும் எப்போவுமே. ஓகேங்களா, இப்போ ஃபுல் டைட் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வண்டி எப்படி இருக்குங்கிறது இப்போ வந்து ரிசல்ட் வந்து காமிக்க போகிறோம். பாருங்கள், எப்படி வந்து சவுண்டு வந்து எப்படி குறைச்சிருக்கோ அப்படிங்கிறத இந்த வண்டியில் ஆக்சுவலாக லைவாகவே காமிச்சிருப்போம். இது ஆக்சுவலாக அதுக்கு டைம் இல்லாதனால நம்ம ஒரு வீடியோவாக போடுற மாதிரி ஆயிடுச்சு. ப்ளக்கை வந்து ப்ராப்பராக போட்டுட்டு நம்ம வந்து கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துட்டு உங்களை வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் நாய்ஸை வந்து அப்சர்வ் மட்டும் பண்ணுங்கள் எப்படி இருக்குங்கிறத. ஓகேங்களா, சவுண்டை ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத. ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு அந்த சவுண்டுக்கு இப்போ வர சவுண்டுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, தேங்க்யூ.